அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிலிப்ஸ் 32 இன்ச்சு எல்இடி டிவி பேக்லைட் ப்ராப்ளம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வெளிச்சம் வந்து போகுது ஆன் பண்ண உடனே. ஓகேங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னா, பேக்லைட் ப்ராப்ளம் தான். அதுக்கு முன்னாடி பேக்லைட்டுக்கு போகக்கூடிய வோல்டேஜ் மதர் போர்ட்லேருந்து போகுதான்னு பார்ப்போம். இது ஒரு பிலிப்ஸ் டிவியில் பார்த்தீங்கன்னா மதர் போர்டும் பவர் சப்ளையும் கம்பைன்டாக இருக்குது. இதில் வோல்ட்டு நம்ம பேக்லைட் வோல்ட்டு வருதான்னு நம்ம முதல்ல செக் பண்ணுவோம். நம்ம மின்சாரம் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வோல்டேஜ் வருதுங்க. எல்இடி போகக்கூடிய பேக்லைட் டு எல்இடி போகக்கூடிய வோல்டேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகி 0க்கு போகுதுங்க. மினிமைஸ் ஆகிடுது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எல்இடிக்கு வோல்டேஜ்லாம் வருது. எல்இடி ஸ்ட்ரிப்பில் ஏதோ ஒரு எல்இடி ஃபால்ட் ஆகிருக்கு. அதாவது போகக்கூடிய வோல்ட்டை தடைப்படுறதுனால பிளிங்க் ஆகுது. இது வேறு மாதிரியான டிவிகளில் பார்த்தீங்கன்னா, எல்இடி டிவியில் இந்தமாரி ஃபால்ட்டு வராதுங்க. பேக்லைட் ப்ராப்ளம்லாம் சுத்தமாக ஃப்ளிங்கே ஆகாது. பிலிப்ஸ் டிவியில் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்தமாரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா 2 எல்இடி ஸ்ட்ரிப் இருக்குது. இந்த 2 எல்இடி ஸ்ட்ரிப்பு எப்படி கனெக்ட் பண்ணியிருக்குன்னா, சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருக்குங்க. அதாவது ஒரு ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய எல்இடி எல்லாமே சீரியஸாக இருக்கும். அதேமாரி இன்னொரு எல்இடியில் இருக்கக்கூடிய எல்இடி ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய எல்இடியும் லைட்டும் பார்த்திங்கன்னா சீரியஸாக இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே தனித்தனியாக சர்க்யூட்டில் போய் கனெக்ட் ஆகிருக்கு. அதாவது பேரலாக கனெக்ட் இருக்கிறதுனால இந்த லைட் என்ன ஆகுது, டிவி ஆன் பண்ண உடனே பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகிடுது. ஓப்பனில் வச்சு காமிக்கிற பாருங்க, வேறு ஒரு எல்இடி ஸ்ட்ரிப்பை அந்த சப்ளை இதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த டிவிலேருந்து கவனிங்க எப்படி இருக்குன்னு. ஆன் பண்ண உடனே கொஞ்சம் நாளைக்கு கழிச்சு பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகிடும். நல்லா கவனிச்சிங்களா? என்ன வித்தியாசமாக இருக்குது சர்க்யூட் பார்த்தீங்கன்னா, அது அந்தமாரி கரண்ட் ரேட்டிங்கை வச்சு ஆப்ரேட் பண்ணுற மாரி சர்க்யூட்டு செட் பண்ணியிருக்காங்க. அதாவது 2 ஸ்ட்ரிப்பு இருக்குது. ஒரு ஸ்ட்ரிப்பு ஃபால்ட் ஆனால் இன்னொரு ஸ்ட்ரிப்பு எரியலாம்ல, ஆனால் இது எரியாது. அதேமாரி இதில் உருவாக்கியிருக்காங்க சர்க்யூட்டை. என்னென்னா, கரண்ட் ரேட்டிங் அதில் செட் பண்ணியிருக்க ரேஞ்ச், அதாவது 2 எல்இடி ஸ்ட்ரிப்பும் எரியும் போது வரக்கூடிய அந்த கரண்ட் ரேட்டிங்கை சென்ஸ் பண்ணி வேலை செய்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் மட்டும் ஆப்ரேட் ஆனால் எரியாது, தானாகவே ஆஃப் ஆகிடும். சரி, ஓகே. எல்இடி ஸ்ட்ரிப்பை நம்ம செக் பண்ணுவோம் ஒவ்வொரு எல்இடியாக. நான் எல்இடி டெஸ்டர் இல்லாதனால என்கிட்ட நான் பக் கன்வெர்ட்டர்னு சொல்லக்கூடிய வோல்டேஜை குறைக்கக்கூடிய கன்வெர்ட்டரை வச்சு என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு எல்இடியாக நான் டெஸ்ட்டு பண்ணுறேன். அதாவது ஒரு 5.5 வோல்ட்டு செட் பண்ணிக்கிட்டு அதை வச்சு நான் டெஸ்ட்டு பண்ணுறேன் ஒவ்வொரு எல்இடியாக எரியுதான்னு. அப்போ நம்ம இப்போ டெஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா ஒரு எல்இடி ஃபால்ட் ஆகிருக்குங்க, அந்த மிடில் இருக்கக்கூடியது. அதனால் அந்த ஒரு ஸ்ட்ரிப்பு முழுமையாக எரியல, மற்றொரு ஸ்ட்ரிப்பு வேலை செய்யுது. கரண்ட் ரேட்டிங்கை வச்சு வேலை செய்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு எல்இடி ஸ்ட்ரிப்பு மட்டும் வேலை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுது, சர்க்யூட்டு முழுமையாக போகக்கூடிய வோல்டேஜை கட் பண்ணிடுது. அடுத்த இந்த எல்இடி ஸ்ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா எல்லா எல்இடியுமே சரியாக இருக்குங்க. ஒன்று ஒன்றா செக் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள், எல்லாம் சரியாக இருக்குது.
நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸு. அதாவது ஆன்லைன் ட்ரைனிங் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கலந்துக்கலாம். ஓகே, அந்த எல்இடி ஏரியில் பாருங்கள், இதுதான் ஃபால்ட்டு. அதுக்கு பதில் இன்னொரு எல்இடி வந்து நான் வந்து ஸ்பேர் எல்இடியை வந்து லூப் அடித்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா, எரியுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்இடியை முழுமையாக நீக்கிட்டு புதுசாக தான் இந்த 2 ஸ்ட்ரிப்பையுமே ஒன்றா சேர்த்து மாற்றுறது நல்லது. ஏன்னா நம்ம ஏதாவது இதுமாரி ஜாயின் பண்ணும்போது வேறு ஸ்ட்ரிப்பு ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போயே பார்த்தீங்கன்னா அது என்ன ஆகுது, அந்த ஸ்ட்ரிப்பு ஃபால்ட்டான ஸ்ட்ரிப்பு எடுத்துகிட்டு இன்னொரு ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய எல்இடியை ஃபால்ட் ஆகிடுச்சு. நான் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதை பாருங்கள், பிளிங்க் ஆகிட்டு பாருங்கள். ஸோ இப்போ சொல்ல வந்தது உங்கள்கிட்ட சொல்கிறேன். இல்லை, ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுக்கான விஷயம் வந்து நீங்கள் ஃபோன் கான்டாக்ட் மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபுல் எலக்ட்ரானிக்ஸும் வந்து உங்களுக்கு ட்ரைனிங்கில் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். உங்கள் நண்பர்களுக்கும் அதுமாரி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சொல்லலாம். இது கற்றுக்கிறது மூலமாக உங்களுக்கு ஒரு சொந்த தொழிலை நீங்கள் தொடங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும். அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்குங்க. ஓகே, அந்த பழைய எல்இடி ஸ்ட்ரிப்பை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து 2 எல்இடி ஸ்ட்ரிப்பையும் புதுசாக நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதை தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் பாருங்கள், மின்சாரம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு நல்ல ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, நம்ம டெஸ்ட்டு பண்ணி பார்ப்போம். புதுசாக 2 ஸ்ட்ரிப்பையும் மாற்றிட்டு இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுங்கிறது. ஓகே, ஆன் ஆகிடுச்சிங்க. இப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, எல்இடி ஸ்ட்ரிப்பு தான் ஃபால்ட்டு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி தான் நம்ம மாற்றணும். ஓகே, மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.